ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி மாதாவரத்தில் இருக்கிற பொட்டானிக்கல் கார்டன் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. டிக்கெட்ஸ் அடல்ட்டுக்கு 25, அப்புறம் குட்டீஸ்க்கு வந்து 10 கலெக்ட் பண்ணாங்க. பைக்குக்கு வந்து 50. உள்ளே போனதுமே இது சென்னையா இல்லை ஊட்டியா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் வேறு மழையா, ஸோ வெதர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. போனதும் 2 சைடில் என்ட்ரன்ஸில் எலிஃபெண்ட் இருந்துச்சு. ஸோ அதில் ரயான் ஏறி உட்காந்தான். அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே நடந்து போனோன்னா 2 மான் நிற்கிறப்பல ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா ஒரு லேடி வந்து பானையை வச்சு இருக்கப்பல ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ நிறைய பிளேஸ் இருக்குது. எங்கே பார்த்தாலுமே க்ரீனரியாக அவ்வளோ அழகாக நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போன டைம்லையுமே பார்த்திங்கன்னா அங்கே ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு தனியாக 2000 கலெக்ட் பண்ணுறாங்க ஃபோட்டோ ஷூட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் இங்கே வந்து பார்க்கில் வாக்கிங் போகிறவங்களுக்காக வேண்டி மந்த்லி பேக்கேஜ் 200 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே போட்டிங்கும் இருக்குது. பட் நாங்கள் போன டைமில் பார்த்தா போட்ஸ் எதுவுமே ஓட இல்லை. இந்த பொட்டானிக்கல் கார்டன் பார்த்திங்கன்னா 20 ஏக்கர்ஸ் லேண்ட் உள்ளது. இதுதான் நம்ம சென்னையிலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் பார்க்கு. இங்கே வந்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கு அவ்வளோ நல்லா மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும். அப்புறம் இங்கே சில்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவும் தனியாக இருக்குது. அதை பார்த்தது ரயானுக்கு ஹாப்பியாக இல்லையா, ரயான்ட மாமாவுக்கும் வாப்பாவுக்கும் ரொம்ப ஹாப்பியாகிட்டு அவங்க 2 பேரும் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஊஞ்சலில். அப்புறம் எங்கள் சாச்சி வீட்டிலேருந்து வரும்போது டீயும் ஸ்நாக்ஸும் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வெதருக்கு குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரயான் அவனும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த டாக்ஸுக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தான். நீங்களும் சென்னையில் இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட ஒரு டைம்னாச்சு இந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நாங்களும் கார்டனை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.